வெல்கம் டு ஸ்மார்ட் கிச்சன். ஹலோ வியூவர்ஸ், இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு இருமலை போக்கக்கூடிய ஒரு நாட்டு மருந்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கூடவே பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த கஷாயத்துக்கு என்னென்ன தேவைன்னு நம்ம அந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் பார்ப்போம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸே இந்த மருந்து தான். இதுக்கு பேர் சித்தரத்தை. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் போய் அதை கேட்டிங்கன்னா அது ஒரு கட்டி மாதிரி இருக்கும். அதை நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்து நல்லா நக்கணும். உரலில் நல்லா நச்சிட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்குங்க. இது ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்குங்க. இது ஓமவல்லி இலை. இந்த இலை ஒரு 5 இலையை எடுத்துக்குங்க. மிளகு ஒரு 10 மிளகு எடுத்திருக்கேன். அதை 1-2 நுணுக்கி வச்சுக்குங்க. இது ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்குறேன். நாட்டு வெல்லம் எடுத்துருக்கேன். இது அந்த கஷாயத்துக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உள்ள இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன பேன் எடுத்துருக்கோம். அதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க போதும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம போடுற இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நல்லா கொதிச்சு இது 1 டம்ளராக வற்றணும். இப்போ தண்ணி ஓரளவு நல்லா ஹீட் ஆயிருச்சு. இந்த டைமில் நம்ம ஃபஸ்ட்டு சித்திரத்தையே ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கோம்ல, அதை போட்டுப்போம். ரெண்டாவதாக இஞ்சியை நம்ம ஒரு துண்டு வச்சோம், அதை நல்லா தட்டிட்டு போட்டுருவோம். மிளகு அரை ஸ்பூன் நுணுக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் போட்டுருவோம். ஓமவல்லி இலையை நம்ம ஒரு 5 இலை எடுத்தோம். அது 2 நம்ம கட் பண்ணி இதில் சேர்த்துப்போம். கூடவே நம்ம இந்த நாட்டு வெல்லத்தை வச்சுருக்கோம். சில பேர் நாட்டு வெல்லமும் யூஸ் பண்ணலாம், பனக்கல்கண்டும் யூஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு எவ்வளோ எது வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நாட்டு வெல்லம் யூஸ் பண்ணுறேன். இது நல்லா கொதிக்கணும். இதை கொதித்து ஒரு 2 டம்ளர் 1 டம்ளராக ஆகணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இது நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், 2 டம்ளர் தண்ணி ஊற்றுனேன். இப்போ 1 டம்ளர் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிப்போம். இது பெரியவங்களுக்கு தான் இந்த மருந்து நான் தயார் பண்ணியிருக்கேன். சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு 10 ml தான் கொடுக்கணும். ஏன்னா இதில் மிளகு, நம்ம இஞ்சி, அந்த சித்திரத்தை எல்லாம் சேர்ந்தது காரம் அதிகமாக இருக்கும். அதனால் இது சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு 10 ml கொடுத்தா போதும். பெரியவங்களுக்கு ஒரு 50 ml கொடுக்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நம்ம இருமலை போக்கக்கூடிய நாட்டு மருந்து இப்போ தயாராகிடுச்சு. ஓகே வியூவர்ஸ், தேங்க்யூ. வியூவர்ஸ், இதை குடிச்சு பாருங்கள். குடிச்சிட்டு உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.